ஹார்ட், லங்ஸ், இன்டெஸ்டைன் இந்த மாதிரி இன்டர்னல் ஆர்கன்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணுற சவுண்ட் வேவ்ஸை நம்ம கேட்டு அசஸ் பண்ணி டயக்னோஸ் பண்ணிக்க யூஸ் பண்ணுற மெடிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட் தான் ஸ்டெத்தஸ்கோப். இந்த ஸ்டெத்தஸ்கோப் நிறைய டைப்ஸில் உண்டு. நம்ம காமனாக யூஸ் பண்ணுறது அக்வஸ்டிக் ஸ்டெத்தஸ்கோப் தான். ஸ்டெத்தஸ்கோப் வச்சு நம்ம அசஸ் பண்ணும்போது அந்த ஆர்கனை ப்ரெஸ் பண்ணுறனால ஒரு வைப்ரேஷன் ஆகி அங்கேருந்து சவுண்ட் வேவ்ஸ் ப்ரொடியூஸ் ஆகும். இந்த சவுண்ட் வேவ்ஸை ஸ்டெத்தஸ்கோப்பில் டியூபிங்ஸ் வாங்கி நமக்கு காதில் கொடுக்கும். இது ஒர்க் பண்ணுற பிரின்சிபல் ரிஃப்ளெக்ஷன் ஆஃப் சவுண்ட். இந்த ஸ்டெத்தஸ்கோப்புடைய பார்ட்ஸ் பற்றி பார்க்கலாம். ஸ்டெத்தஸ்கோப்பில் ஃபஸ்ட் இயர் பீஸ் கொண்டு நம்ம காதில் வச்சுக்குவோம். அங்கேருந்து இயர் டியூபிங் வரும். அடுத்தது பைனோரல் ஸ்ட்ரிங் நேம் உள்ள மாதிரி 2 ஆஃப் சர்க்கிள் இருக்கும். இதுதான் ஸ்டெத்தஸ்கோப்புக்கு ஸ்டெபிலிட்டி கொடுக்குது. அடுத்ததான் டியூபிங்ஸ். கடைசியாக 2 சைடும் ரவுண்ட் ஷேப்பில் 2 விஷயம் இருக்கும். ஒன்று வந்து பெல் குட்டியாக இருக்கும். இதை வச்சு நம்ம லோ ஃப்ரீக்வன்சிஸ் கேட்டுக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் ஹார்ட் மாமர்ஸ். 2வது சைடு இருக்கிறது கொஞ்சம் பெருசாக இருக்கும். அது பேர் டயஃப்ரம். இதை வச்சு ஹை ஃப்ரீக்வன்சிஸை நம்ம கேட்டுக்க முடியும். எக்ஸாம்பிள் சொல்லணும்னா ரெஸ்பிரேஷன் அல்லது செஸ்ட் சவுண்ட்ஸ் எல்லாம் நம்ம இந்த டயஃப்ரம் வச்சு தான் கேட்டுப்போம். ஸ்டெத்தஸ்கோப் யூஸ் பண்ணும்போது முக்கியமான 2 விஷயம். ஒன்று நம்ம கரெக்டாக டுவர்ட்ஸ் ஃபார்வர்ட் நம்ம ஸ்டெத்தஸ்கோப்பை போட்டிருக்கோமான்னு பார்க்கணும். 2வது எந்த சைட் பெல் அல்லது டயஃப்ரம் எங்கே கேட்க போகிறோமோ அந்த சைடை ஆன் பண்ணிட்டு கேட்கணும். இவ்வளோ தான் ஸ்டெத்தஸ்கோப்புடைய காமன் டேர்ம்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் நெக்ஸ்ட் மெடிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட் பார்க்கலாம். அண்டில் தென்